हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी, मेरा पண்றீங்களா? என்ன प्रभु जी? मंगलाचरण मेरा பாத்தீங்களான்னு கேக்குது. சரி, நானே படிச்சிடுறேன். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम जानकी चैतन्य मनो भूतले स्वयं रूपकलामाय कांचन गौरांगी राधे वृंदावने वाञ्छाकल्पतराय भावनीये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 2 பகவத்கீதை சூத்திரம் 33வது பதம். இதை நம்ம முடிச்சோம். 34வது பதம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஏற்படுகின்றது ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 34வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? ஓகே. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மாதாஜி நான் படிக்கவா? அகிதம் சாபி பூதானி கதயுஷ்யந்தி தேவ்யயாம் சம்பாவித்யஸ்ய சகீர்த்தி மரணாத் அதிரியதே. ஹரே கிருஷ்ணா. மக்கள் உன்னை எப்பொழுதும் இழந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. இந்த பதம் பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா அந்த பௌதிகத்துல இருக்கும் போது நிறைய விஷயம் சொல்லலாம். இந்த பதத்துல வந்து இப்ப நம்ம குடும்பத்துல பாத்தீங்கன்னா, சமுதாயத்திலயும் சரி, எங்க வெளியே எங்க போனாலும் சரி, ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, மற்றவங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, இவங்களை குறை சொல்லுவாங்க, இவங்க சரியில்லைன்னு ஏதாவது ஒண்ணு ப்ராப்ளம் சொல்லிட்டே இருப்பாங்க. அது பௌதிகத்தனமான இல்லைங்களா? அதான் பகவான் அந்த காலத்திலே சொல்லிட்டு பழகா உன்னுடைய கடமையை நீ கரெக்டா செய்யலைன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்கதான் பேசுவாங்க. ஏன்னா இந்த உடல் அது சம்பந்தப்பட்ட உடல், இது பௌதிகமான உடல். இந்த உடல் இருக்கும்போது தன்னோட கடமையை நாம சரிவர பண்ணலைன்னா கண்டிப்பாக விழுவாதான் பேசுவாங்க. அது என்னன்னா மரணத்தை விட மோசமானது இல்லைங்களா? போன ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, உனக்கு இது தகாதுன்றார். அதாவது போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமை நீ ஈடுபட விட்டால் உன்னுடைய கடமை தவறுவதற்காக பாவலையில் நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் புகழும் நினைப்பாய் அப்படின்ற.
ஏன்னா அவ்வளவு பெரிய காண்டீபம், அதாவது ரதம் ஓட்டுறதுலயும் சரி, அதே மாதிரி வில்வித்தலையும் சரி, அவரை மிஞ்சது யாருமே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு திறமசாலி. கடைசியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொல் வரும் உனக்கு அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றாரு. இது பௌதிகத்துல நாம எல்லாருக்கும் அதே, நமக்கும் அதே கதி தான். நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கூட அது பௌதிகத்துல தான் இருக்கும், இல்லைங்களா? அப்ப நாம ஏதாவது நம்ம நம்ம செய்யற செயல்ல ஏதாவது தவறு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கலாம், உடனே சுட்டி காட்டுவாங்க. சுட்டி காட்டுறது மட்டும் இல்ல, அது பெருசா பெரிய லெவல்ல கொண்டு போவாங்க. என்னது பௌதிகமான உலகம் இது, அப்படிப்பட்ட உலகம் இது, இல்லைங்களா? அதனால போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணம் அடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. இதுவே பகவானின் இறுதி பாகம் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நாம பார்க்க வேண்டியிருக்கும். தப்பு இருக்கு, சரியும் இருக்கு. அதை நாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன அவசியம் இல்லை. நாம கரெக்டா இருந்து நம்ம பாட்டு போயிட்டோம்னு வச்சுக்கலாம். அதுல வந்து எது ஏற்றம் எது தாழ்வு நம்ம நினைக்கவே மாட்டோம். ஏற்ற தாழ்வு இல்லாம நம்ம பாட்டு அந்த செயலை செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்துல இருக்கும்போது, பௌதிகத்துல இருக்கும்போது தான் பார்ப்போம், நல்லதா கெட்டதா, செய்யலாமா செய்யக்கூடாதா, இவன் நல்லவனா அவன் கெட்டவனா, அது பௌதிக தன்மை, இல்லைங்களா? ஆனா அர்ஜுனன் என்ன சொல்றாரு பாருங்க, நீ போர் பண்ணாம இருந்துட்டீங்கன்னா அது பாவம், பெரிய பாவம். அது கடமையில இருந்து தவறுற. நீ ஒரு சத்திரனா இருந்து எழுத்தாப்பு யாரும் பார்க்காது ஏற்று போரிடு, அதுல நீ இறந்துட்டா கூட சரி, உனக்கு சொர்க்கம் தான் அப்படின்ற. நம்ம முதல் அத்தியாயத்தில் நம்ம ரொம்ப அழகா வந்து பகவானே நம்ம இது சஞ்சயன் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உபதேசம் பண்றாரு. யார் உபதேசம் பண்றாருன்னா பகவானே. எப்படி பண்றாருன்னா, அந்த ஒரு இடத்துல வந்து இது போய் தேரை கொண்டு போய் நிறுத்து அர்ஜுனா அப்படின்றாரு, கிருஷ்ணா அப்படின்றாரு. அர்ஜுனன் கொண்டு போய் ரெண்டு சேனைக்கு நடுவுல போய் தேரை நிறுத்திட்டார். நிறுத்திட்ட பிறகு ஏத்தாப்புல பாக்குறாரு, இப்படி இப்படி ரெண்டு பக்கம் பாக்குறாரு. பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க, பங்காளிங்க, மாமா மச்சான், மாமனார் மாமியார் எல்லாம் இருக்கிறாங்க. எப்படி நம்ம போர் பண்றது அப்படின்னு யோசனை பண்றோம். அந்த இடத்துல அர்ஜுனன் பகவான் கிட்ட முறையிடுறாரு. 5 விதமான சாராம்சத்தோட முறையிடுறார். குடும்ப பாரம்பரியத்துக்கு கெட்டு போயிட்டோம், அது இதுன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்றாரு. 5 விதமான காரணங்களை சொல்றாரு. அது இல்லாம வந்து ஒரு குடும்ப பாரம்பரியத்தில் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வர்றாரு. சின்ன விஷயம் அது, அதை ஃபேஸ் பண்ண முடியாம தவிக்கிறார். காரணம் என்னன்னா பற்று. அதுதான் நான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு, நீ போர் பண்ணியே ஆகணும், அதுல இறந்தா கூட பிரச்சனை இல்லை, நீ சொர்க்கம் தான் உனக்கு கிடைக்கின்றத இறுதி தீர்ப்பா இந்த ஸ்லோகம் மூலியமா பகவான் கொடுக்குறாங்க. 35வது பாடம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் இது. அதே கிருஷ்ண மாதாஜி, இதை படிக்கிறீங்களா யாராவது? நானும் படிச்சுட்டு போயிட்டோமா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குதுங்களா? வாசிக்கிறீங்களா மாதாஜி? வாசிங்க. பயாத்ரணாத் உபரதம் அம்ஸ்யந்தே த்வாம் மகாரதாக ஏசாம் சத்வம் பஹூமதோ பூத்வா யாஸ்யசி லாகவம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னுடைய பெயரிலையும் புகழிலையும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிக சிறந்த போர் தலைவர்கள் நீ பாயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவார். இப்போ அவங்க சைட்ல பாத்தீங்கன்னா, இவங்க சைட்லயும் சரி அவங்க சைட்லயும் சரி, மாமா சல்லின்னு ஒருத்தர் இருக்கிறார். சல்லின்னு பாத்தீங்கன்னா குறை சொல்றதுல மண்ணாகும். ரொம்ப அதே மாதிரி வாக்கு கொடுத்துதான் தவற மாட்டார். அவரை இப்ப சலீனை பத்தி சொல்றோம், நிறைய சொல்லிட்டே போலாம். ஒரு அந்த அளவுக்கு அற்புதமான ஆள் தான் அவரு. ஆனா குறை சொல்றதுல மன்னன் அவரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாண்டு சைட்ல வந்து தாய் மாமா முறையில இருக்காரு அவரு. அப்படி இருந்து கூட பாத்தீங்கன்னா எதிர் சேனையில நின்று சண்டை போட்டுக்கிறார். அதான் கர்ணனுக்கு, அவன் மூலியமா கர்ணனுக்கு ஒரு கண்டம். அதாவது அது பகவானுடைய சூழ்ச்சி தான். சூழ்ச்சி மூலியமா தான் கரெக்டா காய் நகர்த்தி கடைசி சல்லி இங்க வர்றது போலாமா அங்க போயிட்டான். அவர் அங்க போய் போர் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவனே உன்னை குறை சொல்லுவாங்கன்ற, உன் மாமா இருக்க தாய் மாமன் அவரே உன்னை குறை சொல்லுவாங்க. துரியோதனா அண்ணன் தம்பி எல்லாருமே குறை சொல்லுவாங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா உன்னுடைய சேனையில உள்ளவங்களே, உன் சொந்த பந்தம் உள்ளவங்களே உனக்கு குறை சொல்ல ஆரம்பிச்சுடுவாங்க. இதுல வந்து உத்தவ கீதையில வந்து பகவான் வந்து ரொம்ப அழகா வந்து உத்தவ கிட்ட சொல்றாரு, அந்த போர் பண்ணாம அர்ஜுன வந்து ஒரு ஸ்டேஜ்ல நின்றுட்டான், அவனை
நான் போராடிதான் அவனுக்கிட்ட நான் அதை சம்மதிக்க வச்சேன் அவனை அப்படின்னு. நான் பகவத்கீதையை பேச வைக்கணும்ன்ற ஒரு காரணம் இருந்தாலும் அவன் கடைசி நேரம் கூட அவன் நான் மாயத்தால கட்டுண்டு வச்சிருந்துதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த மாயத்திலேயே விட விலகி இருந்தான், கொஞ்ச நாள் நல்லா விலகி இருந்தான். ஆனா அது சரியான பதில் கொடுக்க முடியாம அவன் திணறிட்டு இருந்தான். ஆனா பாத்தீங்கன்னா அவனுக்கு ஆழ் மனசுல கம்ப்ளீட்டா பந்தத்துல பந்தப்பட்டு போயிருக்கான். புத்தக கீதையில பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. அப்ப அது எது காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பந்தம் தான். பற்றோட இருக்கிறார். பற்றோட இருந்தால்தான் நம்ம அந்த பிரச்சனையில அவர் மாட்டின்னு இருக்காரு இல்லைங்களா? அப்போ உன்னுடைய புகழ் எல்லாமே வீழ்ச்சி அடையும். இது அவனுக்கு சொல்லப்படல, நமக்கும் சொல்லப்படும். அதான் உத்தவர் கேட்கிறாரு பகவான் கிட்ட, ஏன் கீதையை மட்டும் அவனுக்கு மட்டும் நீங்க உபதேசம் பண்ணீங்க? ஏன்னா அதை விட விதுரர் இருக்கார். விதுரர் எல்லாம் பாத்தீங்கன்னா சாமானியப்பட்ட ஆளு கிடையாது இல்லைங்களா? யம தர்மராஜாவோட அம்சம் இல்லையா? அவரு அம்சம் யம தர்மராஜா தான் இந்த கோலத்தை இங்க வந்திருக்கிறார். அவர் இருக்கிறார். ஏகப்பட்டது சொல்லிட்டே போலாம். அவங்க எல்லாம் இல்லாம அர்ஜுனை மட்டும் ஏன் தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்கிறாரு. ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா எல்லா வீரர்களுமே, எல்லா போர் வீரர்களுமே சரி அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க அர்ஜுனும் கியூக்கிலே கிடையாதுன்ற புத்தகத்துல சொல்ற. ஆனா சொன்னா பக்குவமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முழு மூச்சா இறங்குவாப்புல, என் மேல நம்பிக்கை வச்சு இறங்குவாரு அப்படின்னு. ஆனா மத்தவங்க அந்த மாதிரி இறங்க மாட்டாங்க, யோசனை கேட்பாங்க. அதுல ஏதாவது சாதகமா இருக்குமா, நமக்கு ஏதாவது சாதகமா நினைக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா அர்ஜுனுக்கு அந்த மனநிலை கிடையாது. அழகா சொல்றாரு. அது மாதிரி ஒரு 15 காரணம் சொல்லலாம் அர்ஜுனனுக்கு ஏன் பகவத்கீதையை பகவானியா அவங்க பேசுறாங்க. இன்னொரு காரணம் என்ன பாத்தீங்கன்னா நரநாராயணா இருந்தவங்க. அந்த மாதிரி அப்போ இதுல என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பேர் உண்மை குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமா உங்க மாமா சல்லின்னு இருக்காரு பார்த்தீங்களா, அவரு சில பிரபுபாதா இதுக்கு விளக்கம் ரொம்ப அழகா அற்புதமா கொடுத்தாரு. என்ன சொல்ற பாருங்க, சகோதரர்கள் பாட்டனார்கள் ஆகியோர் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனு கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவார் என்று எண்ணாதே, உனது உயிருக்கு பயந்து ஓடினா என்று எண்ணுவார். கர்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு இது யாருன்ற, பாண்டவர் யாரு நான் யாருன்றது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த போர்க்களத்துல ரொம்ப ஆக்ரோஷமா தான் இருக்கிறாரு. நம்ம சினிமா படத்துலயும் மற்றபடி இந்த கதை புத்தகங்களையும் தான் பாத்தீங்கன்னா கர்ணனை புகழ்ந்த ஹீரோ மாதிரி கட்டுவாங்க. ஆனா நிஜத்துல பாத்தீங்கன்னா நிறைய பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் யாரு, கர்ணன். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் விலைக்கு வருவார். கோவிலுக்கு போனா ஊருக்கு அந்த மாதிரிதான் நம்ம ரெகுலரா கோவிலுக்கு போவோமா கிடையாது, 3 வேளைக்கு சாமி கும்பிடுறோமா கிடையாது, டெய்லியும் போவாங்க சரியா உள்வாங்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அந்த மாதிரி கேட்டகரி தான் கர்ணன். நிறைய தர்மத்தை பத்தி எல்லாம் பேசுவார். ஆனா பாத்தீங்கன்னா எதிர்மறையா செஞ்சுட்டு இருப்பார். ஏன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பார். இதுதான் இதனால்தான் அது போனேன், இதனால்தான் வந்தேன் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பார் அர்ஜுனன் இவரு கர்ணன். துரியோதனன் சொல்லவே வேணாம் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படிதான் சொல்லுவாங்க, நீ உண்மையாவே நீ சொந்த பந்தத்துக்காகவும் அண்ணன் தம்பிகளுக்காகவும் மாமா மச்சனுக்காக நீ விட்டு கொடுத்துக்க, இப்படிதான் உன்னை சொல்லுவாங்க அப்படின்றத ரொம்ப அழகா இது திரும்பி விளக்குறாங்க. 36வது பதம் படிப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவாச்ய வாதம் சபூகன் வதயந்தி தவாஹிதா நித்ததஸ் தவ சாமர்த்தியம் ததோ தூ கதரம் நுஹிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தப்பா இருந்தா மன்னிப்பு. அதை விட என்ன இருக்க முடியும் இல்லைங்களா? இதுல பாத்தீங்கன்னா இதுல லெவல் நம்ம 36 ரொம்ப அழகா என்ன சொல்ற, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகளை உனது திறமையை நித்திப்பார் என்ற. தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வரும், தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வரும். அந்த வார்த்தைகளை கேட்கவே அந்த வார்த்தைகளை கேட்க என்ன பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். இப்ப நம்ம குடும்பத்திலே இருக்கும்போது நம்ம கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், பேரனா இருக்கலாம், ஏதோ ஒரு உறவுல நம்ம இருக்கும்போது நமக்கு மூத்தவரோ நம்ம இளையவரோ நம்ம ஏதாவது குறை சொல்லி ஏதாவது திட்டினாங்க ஏதோ சொன்னாங்க நம்ம எப்படி மனசு உடைஞ்சிருவோம்.
உடைஞ்சு போயிடும் இல்லையா? அந்த மனசு உடையும் போது அந்த அப்படி நம்ம ஒரு நிலையாவே இருக்க மாட்டோம். ஏன் இப்படி பேசிட்டாங்க, ஏன் இப்படி சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க, நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணோம், நம்ம ஏன் இந்த தப்பு இருக்கா, இப்படியே சிந்திச்சு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தன்னுடைய கடமையையும் தன்னுடைய தர்மத்தையும் மறந்துடுவாங்க. அதே நிலையில் தான் இங்க இருக்கு. அதே நிலையில தான் இப்ப அர்ஜுனுக்கு வந்து ரொம்ப ரிலேட்டிவ். இப்ப வந்து பார்த்தா அவனோட மனைவி திரௌபதியே வந்து கேட்பான், நான் சபதம் விட்டுருக்கேனே, கூந்தல் அவுத்து போட்டு உட்காந்துருக்கிறேன், நான் கட்ட கூட கட்டாம இருக்கிறேன், அவ்வளவு பெரிய சபையில நான் சாபம் விட்டுருக்கேன், சபதம் வச்சிருக்கேன், அதை நிறைவேற்றலாம் ஒரு தன்னுடைய மனைவி கூட அவன் மதிக்க மாட்டான், திரௌபதியே மதிக்க மாட்டான் இல்லைங்களா? அதான் சொல்ல, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகளை திறமையை நித்திப்பேன். ஆட்டோமேட்டிக்கா நடுக்கம் வந்துடும், கைகால் நடுக்கம் வந்துடும். ஏதாவது சொல்ல தப்பா பேசினான்னு வச்சுக்கலாம்ல, உடனே என்ன பண்ணும், கைகால் உதற ஆரம்பிக்கும், ஒரே பாடியில ஃபுல்லா சொட்டிங் வந்து ஆரம்பிக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, நம்ம குணம் வந்து ரசோ குணத்துக்கு போயிடும், சத்துவ குணத்துல இருந்து அப்படி ரசோ குணத்தை மாறிடும். அப்ப ரசோ குணத்துல நம்ம டிராவல் ஆகும்போது பாத்தீங்கன்னா சம குணத்து முடியும். அப்ப ரொம்ப சண்டால புத்திக்கிட்டு போயிடும். அதுதான் பகவான் சொல்றாரு, அன்பில்லாத வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளவு மதிப்பு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது இல்லாத இல்லைங்களா? நம்ம யாராவது சொல்லிட்டாங்கன்னா நம்ம தாங்க மாட்டோம். 27 இது சேர்த்துட்டு மொத்தமா விளக்கம் கொடுக்கலாம். हरे कृष्णा प्रभुजी। तदो वा प्राप्स्यसि स्वर्गं सित्वा वा पोष्यसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युक्ताय कृत निश्चयः। ஹரே கிருஷ்ணா. குந்தின் மகனின் போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் உலகிலேயே அனுபவிக்கலாம், எனவே இறுதியில் எழுந்து போர் புரிவாயாக. பாருங்க, இந்த ஸ்லோகத்து இந்த அத்தியாயத்திலே பாத்தீங்கன்னா இது 3வது இடத்துல சொல்றாரு. ஆனா டைரக்டா 3வது வாட்டி சொல்றார். ஆனா மறைமுகமாக ஒரு ஸ்லோகத்துக்கு சொல்லிட்டு வர்றார், ஒரு ஸ்லோகத்துக்கு சொல்லிட்டு வர்றார் பகவான். ஆனா இதுல வந்து டைரக்டாவே சொல்றாரு, எழுந்து போர் பண்ணு அப்படின்றார். இது மாதிரி நிறைய இடத்துல சொல்றாரு. இது ஒரு கொஸ்டினா வரும் உங்களுக்கு எல்லாம், வைபவ கிளாஸ்ல தான் வரும் இதெல்லாம். அப்ப பாத்தீங்கன்னா அப்ப என்ன அதுல பாருங்க, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போறது, புண்ணிய காரியங்கள் செய்யறது, இதெல்லாம் சொர்க்கம் கிடைக்குமா முக்தி கிடைக்குமா? என்ன மாதிரி நாம பக்தி கொடுத்தால் முக்தி கிடைக்கும், என்ன மாதிரி கும்பிட்டா நமக்கு சொர்க்கம் கிடைக்கும்? யாராவது விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभुजी। क्वेश्चन இன்னொரு தடவை சொல்லுங்க प्रभुजी। அதாவது சொர்க்கத்துக்கு போனோம், சிம்பிளா சொல்லிடுறேன். சொர்க்கத்துக்கு போறதுக்குன்னா என்ன மாதிரி வேலை பார்க்கணும்? புண்ணிய காரியங்கள் பிரபு, பகவானுக்கு இல்லாம சும்மா புண்ணிய காரியங்கள். நம்ம கர்மா பண்ணணும். புண்ணிய காரியங்கள்லாம் பண்ணிட்டு சொர்க்கத்துக்கு போவாங்க பிரபுஜி. பகவானுக்கு நம்ம எல்லாமே பகவானோடது அப்படின்னு பண்ணோம்னா தான் நம்ம முக்தி அடைய முடியும். எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பிச்சோம்னா தான். அதுதான் நம்மளுடைய செயல்பாடு, 2 விதமான செயல்பாடு. நம்ம தர்மம் பண்ண மாட்டோம், தர்மத்தை பண்ண மாட்டோம், கடமையை பண்ணுவோம். கடமையை பண்ணா சொர்க்கம் தான், கண்டிப்பா கடமை பண்ணா. தன்னோட பிள்ளைகளை நல்ல வழியை வளர்க்கணும், அவங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுக்கணும், நல்ல உத்தியோகம் வாங்கி கொடுக்கணும், நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும், ஸோ அவங்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில வைக்கணும் அப்படின்னு நம்ம கடமை. அது கண்டிப்பா நம்ம சொர்க்கம் தான். ஆனா முக்தி கிடைக்காது, அது முக்தி கிடைக்காது. முக்தி கிடைக்கணும்னா பகவான, இந்த வாழ்க்கை கொடுத்ததே பகவான், இந்த உடலை கொடுத்ததே பகவான், இந்த உணவை கொடுத்ததே பகவான், இந்த காற்றை கொடுத்ததே பகவான், இந்த பிள்ளைகளை கொடுத்ததே பகவான், மனைவி கொடுத்ததே பகவான் தான். அந்த ஸ்தானத்துல இருந்து நாம செய்யப்படும் போதுதான் பாத்தீங்கன்னா முக்தி. அது 2 விதமான செயல்பாடு. இது கடமைகள் சொல்றாங்க, இதுதான் பக்தியோட இருந்து குடும்பத்தை தாங்கிக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு பக்தியும் கொடுத்துட்டு வரவங்க தான் வந்து முக்தி. குடும்பம் மட்டும் முக்கியம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது பந்தம், அது சொர்க்கம் தான் கிடைக்கும். அதுல என்ன மாதிரி பாவம் பண்றாரோ புண்ணியம் பண்றாரோ அதுக்கேற்ற உடல் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவர் நிலைமை மாறும். அது சொர்க்கம் போறாரா இல்லைன்னா வேற லோகத்துக்கு போறாரான்றது அந்த கர்மத்துக்கு தகுந்த மாதிரி இல்லைங்களா? அப்போ தர்மமா கடமையா? தர்மம் தான் முக்தி, கடமை வந்து சொர்க்கம் தான். அதுதான் இங்க பகவான் சொல்றாரு. இப்போ உனக்கு வந்து சொர்க்கம் கிடைக்காது, இது முக்தி கிடைக்காதுன்ற. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் உலகிலே அனுபவிக்கலாம், எனவே ஒன்று எழுந்து போர் புரிவாயாக.
உன் கடமையை நீ செய், பற்று இல்லாம உன் கடமையை செய்கின்ற இல்லைங்களா? அப்போ நமக்கு வந்து நிறைய சொத்து கிடைக்கும். இப்ப நம்ம கடமையை நம்ம பண்ணிட்டு நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு நாம உழைப்போம், நிறைய வேலை பார்த்துட்டு இருப்போம், நிறைய பணம் வந்துட்டே இருக்கும். வேலை பார்க்க பணம் வரதான் செய்வோம் இல்லைங்களா? அப்போ வர என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டா பண்ணுவோம். ஆனா தர்மத்தை பண்ண மாட்டோம், கடமையை தான் பண்ணுவோம். அப்ப கடமையை பண்ணிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நல்ல செல்வாக்கோட ஹாப்பியா வாழ்வோம். திரும்ப சொர்க்கம் தான் போகும். நம்ம கடமையை சரிவர பண்ணிட்டோம் இல்லைங்களா? யாரையும் ஏமாத்து, யாரையும் கரெக்டா நம்முடைய ஒழுக்கமா வேலை பார்க்கிறோம், ஒழுக்கமா பணம் வருது, அந்த பணத்தை காப்பாற்றுறோம், அதுல மேன்மை அடைகிறோம், சமுதாயத்துக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச வரை செஞ்சுட்டே போறோம்னா சொர்க்கம் தான். சிம்பிளா சொல்லலாம். ஆனா இது மாத்தாய் சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா, பகவானை மையப்படுத்தி நாம செயல்படும் போது நமக்கு முக்தி இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த உனக்கு அந்த பூமியிலே வேணும்னா நீ ராஜா மாதிரி வாழும். 6வது அத்தியாயத்துல கொடுக்க போறாரு பாருங்க. தத்துவத்துல இருந்தா, ரசோல இருந்தா, தமோல இருந்தா எப்படி இறந்தா எங்க போய் சேருவோன்றாரு. தத்துவ குணத்துல இருக்கும்போது எங்க போய் சேருவாங்க இறந்தாங்கன்னா? ரசோ குணத்துல இருந்தா எங்க போய் சேருவாங்க? அதே 17 சொல்றாரு, தம குணத்துல இருந்தா எங்க போய் சேருவாங்கன்றார். அதே திரும்ப ஒரு பிராமண குலத்துல பிறக்கணும்னா யாரு பிறப்பான்னா, ஒரு 30 பாதிக்கப்பட்டவங்க தான். எதுல பாதிக்கப்பட்டவங்க? அந்த முக்குணங்கள்ல பாதிக்கப்பட்டவங்க தான் வந்து பித்ரு குணத்துல பிறப்பாங்க, பித்ரு லோகத்துல பிறப்பாங்க, மகர லோகத்துல பிறப்பாங்க, சொர்க்க லோகத்துல பிறப்பாங்க. திரும்பவும் இங்கதான் இல்லைங்களா? இது 6வது அத்தியாயத்துல விரிவாத 38வது பதம் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण प्रभुजी। सुख दुःखे समे कृत्वा लाभालाभौ जयाजयौ तदेयुत्थायुयुस्पृह्व नैवं भावमवाप्स्यसि। हरे कृष्ण प्रभुजी। இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதுவது போருக்காக போர் புரிவாயாக, அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய் என்று. ஏன்னா போன அத்தியாயத்துல பாவத்தை பத்தி ரொம்ப அழகா அர்ஜுனன் சொல்றான். ஏன்னா என் தாத்தாவை நான் கொண்டுட்டேனா, என் துரோணாச்சாரியை நான் கொண்டுட்டேனா, அந்த பாவம் என்னதான் தெரியும். ஆனா இங்க என்ன சொல்றாரு பாருங்க, இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இது எல்லாத்துக்குமே வந்து நடந்துட்டு தான் இருக்கும். இந்த உடலோட சம்பந்தப்படும் போது நடந்துட்டு தான் இருக்கும். வெற்றி வரும், தோல்வி வரும், லாபம் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும், இன்பம் வரும், துன்பம் வரும். வெயில் எப்படி வருது, இரவு வரும் மாதிரி, பகல் இரவு மாறி மாறி வரா மாதிரி கண்டிப்பா இது மாறி மாறி வந்துதான் இருக்கும். அதை நாம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வெற்றி தோல்வியை வந்து ஒரு நிலையை எடுத்துக்கணும். வெற்றி வந்தா ஒரே சந்தோஷமா இருக்குது, தோல்வி வந்தா அப்படியே சோகமா இருக்குது. அந்த மாதிரி இருக்காம, இது என்னால வந்தது, சமுதாயத்து மேலேயோ அப்பா அம்மா மேலேயோ அண்ணன் தம்பி மேலேயோ யார் மேலேயும் படிக்கூடாது. அந்த பிரச்சனையை நாம தான் பேசணும், நம்மளாலதான் வந்தது. ஒரு குடும்ப தலைவரா இருக்கணும்னு வச்சுக்கலாம், ஒரு பொறுப்போட செயல்படணும். நாம செய்யற தப்புனால குடும்பத்தையே பாதிக்கும் இல்லைங்களா? அப்ப அது பொறுப்புணர்வோட இருக்கணும். அப்ப அது என்ன பண்ணணும்? ஆன்மீகம் தான். கௌரியத்துல இருந்தா லாப நஷ்டத்தை பார்க்கதான் பண்ணுவோம். இது பண்ணா நல்லது, இது பண்ணா கெட்டது, அந்த நிலைதான் இருக்கும். அதே ஆன்மீகத்துல வரும்போது கண்டிப்பா வந்து அதுதான் பகவான் சொல்றா, இந்த லாப நஷ்டத்தை நீ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு பாவங்கள் தான் அடைவாயின்றார். கண்டிப்பா வந்துடும். எல்லா கடமைகளை விட்டு முகந்தனான கிருஷ்ணரிடம், பகவான் கிருஷ்ணரிடம் எவன் ஒரு முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர், மனித சமுதாயம், முன்னோர்கள் என எவருக்குமே கடன்பட்டவனாக ஆக மாட்டான். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு இது பண்ண போறாங்க. அதுல அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன தெரிஞ்சுக்கணும். அதுல ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். அது என்ன இப்ப நாம பகவானுக்கு சேவை பண்றோம், கோவிலுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அந்த சேவை மனப்பான்மையோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது உயர்ந்த நிலை தான். அது பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, மிக பிரியமானவன்ற. அப்ப வீட்டுல இருந்து வேலை பகவானுக்கு பக்தி பிரியமானவர் இல்லை, அவரும் பிரியமானவர் தான். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆகம விதிப்படி நாம வந்து கோவில்ல வந்து நாம எல்லா விதமான விஷயமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல அது மாதிரி பண்ண மாட்டோம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கும், சின்ன சின்ன குறைகள் தான் இருக்கும்.
அப்போ அந்த என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி சேவை பண்றவங்க என்னுடைய மிகவும் பிரியமானவன்ற. இங்கேயே குறை நடக்குது, இங்கே குறை செய்வாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த குறைய பகவான் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அத வந்து அந்த கொலை செஞ்சாவே பாவம் தான், அதர்மம் தான். அந்த யார் செய்யறாங்களோ அவங்க வந்து அந்த பாவத்தை வந்து சேரும். அந்த பாவத்தை அவரு எடுத்துக்கிறார். இதேதான் நாம வீட்டுல வந்து பகவானுக்கு பக்தி கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், முழுமையா பக்தி கொடுத்தோம்னா கண்டிப்பா நமக்கும் அந்த நிலைமை வரும் அப்படின்றத இந்த நாம் எங்களுக்கு வர அந்த தீட்சை வாங்க போறோம் இல்லையா, அந்த தீட்சை சொல்லிக்கிறாங்க. அதனால கோவில்ல சர்வீஸ் பண்றவங்க மட்டும்தான் அது கிடையாது. வீட்டுல இருக்கவங்க தப்பு பண்ணுவாங்க, இங்கேயும் தப்பு பண்ணுவாங்க. ஆனா இங்க ஆகம விதிப்படி நடக்கும், அங்க ஆகம விதிப்படி நடக்கும் இல்லைங்களா. அங்க வந்து வீட்டுல எல்லாம் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு பூஜாரன்னா எப்படி இருக்கணும், என்ன மாதிரி செய்யணும் நமக்கு தெரியாது. ஆனா இங்க வந்து அந்த சாஸ்திர சம்பிரதாயம் கரெக்டா அங்கங்க எங்கெங்க பகவான விக்கிரகம் இருக்கணும், எங்க இருக்கணும் அங்க இருக்கணும், இதெல்லாம் வச்சிருப்போம். நம்ம வீட்டுல அப்படி கிடையாது இல்லையா. நேரம் வந்து கிழக்க பார்த்து பகவானை வச்சிருப்போம், அவ்வளவுதான். அங்க ஒரு எப்படி கோவில் எப்படி வச்சிருக்கோம் அதே மாதிரி வைப்போம் நாம. ஆனா அது எது கரெக்டா அந்தந்த போகம் கொடுக்கணும், அது இது கொடுக்கணும், இதெல்லாம் நமக்கு தெரியும். நான் கூட வீட்டுல விக்கிரகம் வச்சிருக்கேன், ஆனா வந்து எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா அதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இங்க வந்து பார்த்ததான் தெரியுது அதெல்லாம் தவறும் தெரியுது, தப்புன்னு தெரியுது இல்லைங்களா. ஆனா அதை நம்ம தெரியாம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா பகவான் வந்து அந்த பாவத்தை அவர் எடுத்துக்கிறார். அவர்தான் சொல்றாரு, எல்லா கடமையை விட்டு விட்டு வந்தவனை கிருஷ்ணனிடம் எவன ஒருவன் முழுமையாக சரண் அடைகிறானோ அவன் தேவர்கள், முனிவர்கள், பொதுமக்கள், உறவினர்கள், மனித சமுதாய முன்னோர்கள் எவருக்குமே கடன்பட்டவனாக ஆக மாட்டான். கடன்பட்டவனும் ராவணம் ஆகவே மாட்டான்ற. அப்போ அந்த தப்பை வந்து அவர் சரி பண்ணிடுறாரு சரிங்களா. இப்போ நம்ம அவர் வீட்டுலனா நாம ஒரு பூஜை அறைக்குள்ள வரணும்னு வச்சுக்கலாம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆகம விதிப்படி நாம அங்க நமஸ்காரம் பண்ணணும், ஆத்ம நிவேதனம் பண்ணணும். நம்ம பண்ண முடியுமா? அந்த பூஜை அறை போகும்போது வரும்போதெல்லாம் பண்ணி கும்பிட முடியுமா? நம்ம கீழே ஒண்ணு கும்பிட முடியுமா? அப்ப நாம அது மாதிரி கும்பிட முடியுமா? கோவில்ல அது மாதிரி கிடையாது. கோவில்ல பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஜஸ்ட் அந்த சைட்ல போனாவே ஆகமனம் பண்ணி நம்ம பண்ணி ஆகணும். அப்புறம் பார்த்து சந்தியமங்கலம் இது எல்லா விதமான விஷயங்களும் நம்ம அங்க பண்ணணும் கோவில்ல. ஆனா வீட்டுல பண்ண முடியுமா பாருங்க, முடியாது. ஆனாலும் அவங்களுக்கும் முக்தி உண்டுன்ற. ஏன் முக்தி முடியும்னு சொல்ல பாத்தீங்கன்னா, பகவான் ஹரிநாமத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பகவானுடைய பக்தர்கள் ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹரிநாமத்தை சொல்ல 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 பாத்தீங்கன்னா அந்த எல்லா பாவம் நம்மளை விட்டு போயிடும். இதோட என்ன ஹைலைட் பண்ணா, பகவானுக்கு முழுமையா சரணாகதி கிடையாது. சரணாகதி அடைகிறதுக்கு ஒரு புக்கிய சில பிரபுபா எழுதியிருக்காரு. ரொம்ப அற்புதமான புக்கு. சரணாகதி தன்மை என்ன தன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்காரு எழுதியிருக்காரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அந்த சில பிரபுபா எழுதியிருக்காரு பாருங்க. ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, இப்ப பகவானை சேவிக்கணும். இவங்க பூஜை அறைக்கு என்னால போக முடியல, ஒரு உதாரணம் சொல்றேன், நடந்து போக முடியல. அப்ப ஏன்னா பக்கத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய பேர பிள்ளைகளோ இல்ல பிள்ளைகளோ இல்ல மனைவியோ கணவனோ யாராவது இருப்பாங்க, இல்லாம இருக்க மாட்டாங்க இல்லைங்களா. அவங்க காலைல விழுந்து கும்பிட்டு நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா பகவான நினைச்சு விழுந்து கும்பிடணுமா, ஆத்ம நிவேதனம் பண்ணணுமா? பண்ணீங்கன்னா அங்க போய் பகவானுக்கு போய் அங்க ஆத்ம நிவேதனம் பண்றீங்களா, அது இங்க சமமா வரும்ன்ற. எப்படி இருக்கு பாருங்க. அப்போ எல்லா இடத்துலயும் பகவான் இருக்காரு, எல்லாருக்குள்ளயும் பகவான் இருக்காரு. அப்ப பகவான நாம பார்க்க கணவனையோ மனைவியோ பிள்ளைகளையோ பேர பிள்ளை யாரா இருந்தாலும் சரி, அது நீங்க பகவான நினைச்சு ஆத்ம நிவேதனம் பண்ணீங்கன்னா அதுதான் தர்மம், அதுதான் தர்மம். அப்ப அதுதான் சரணாகதி தன்மை. நம்ம ஊர் கிராமங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கூட உண்டு, ஆந்திராவில நிறைய பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டிலேயும் ஒரு சில இடத்துல தான் பண்றாங்க. பேர பிள்ளை குழந்தைங்களை வந்து உட்கார வச்சு அழகா வந்து ஹால்ல உட்கார வச்சு அழகா வந்து சிங்காரிக்கலாம் மாட்டாங்க, சாதாரணமா வச்சிருப்பாங்க. சாதாரணமா குளிப்பாட்டிட்டு உட்கார வச்சு பூஜை அவங்களுக்கு பாத பூஜை பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் வாங்கிப்பாங்க, அது ஆத்ம நிவேதனம் பண்ணுவாங்க. அது ஒரு சிறப்பு இப்போட இருக்கு, கிராமங்கள் எல்லாம் இப்போல இருக்கு.
அது உத்தரப்பிரதேசத்துல இப்போ நடந்துதான் இருக்கு. ஏன்னா அவங்க நம்மளோட முன்னோர்கள், அப்படிதான் வேதம் சொல்லுது. அதுதான் நம்முடைய தர்மமே அது, இல்லைங்களா? பகவான் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு அர்ஜுனனுக்கு வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து யாகசுகாரம் நடத்துறாரு. நிறைய நிறைய மக்கள் ஊர்ல எல்லாரும், லோகத்துல இருக்க எல்லாரும், பூலோகத்துல தேவர்கள் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிட்டாரு யுதிஷ்ட மகாராஜா. எல்லாரும் வரணும் கூப்பிட்டுருக்காரு. சரி, எல்லாரும் வரேன்ட்டாங்க. அப்போ ஏன் துரியோதனன் வந்திருக்கிறான், எல்லாருமே, திருதாசா வந்திருக்கிறாரு, எல்லாம் வந்திருக்காரு. ஆனா எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலையை கொடுத்துட்டாரு. எல்லாருக்கும் அவங்க வேலை. கர்ணனுக்கு ஒரு வேலை, துரியோதனுக்கு ஒரு வேலை, சகுனிக்கு ஒரு வேலை, திருதாசுக்கு ஒரு வேலை, அர்ஜுனனுக்கு, பீமனுக்கு, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்தாரு யுதிஷ்ட மகாராஜா. கடைசியில பகவான் மட்டும் தனிமையா நின்று இருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அவரே வழி வந்து கேட்கிறாரு, டேய் நான் சொல்லி கேட்கவே மாட்டேன்ற, எல்லாருக்கும் வேலை கொடுங்க, எனக்கு மட்டும் கொடுங்க, எனக்கு என்ன வேலை தெரியுமா எனக்கு? வர ஆளுங்க விருந்தினர்கள்லாம், வர பக்தர்கள் விருந்தினர்கள்லாம் வந்து அவங்களோட செருப்பை நான் பாதுகாக்கணும், தொடச்சி நான் அடுக்கி வைக்கணும், அதுதான் என் வேலை. அவங்க எல்லாரும் மாறிய பாக்குறாங்க, என்னப்பா இது நாராயணோட அம்சம், இவரு நாராயணன் வந்திருக்காரு, என்ன பார்த்த செருப்புகளை தொடக்கணும்னு சொல்றாரு. அதை விரும்பி எடுத்த கேட்டார். அப்பவும் யுதிஷ்ட மகாராஜா சொல்றாரு, கிருஷ்ணா வேணாம் கிருஷ்ணா, அந்த செயல் செய்யாத கிருஷ்ணா. ஏன்னா அந்த யாகசூகிய நடத்துறதுக்கு அவரை வந்து கௌரவிக்கிறது இவரதான் கௌரவிக்கிறார். அது முன்மொழிகிறாரு பீஷ்மர். அந்த இடத்துல ஒரு பிரச்சனையே வருது. இந்த மாதிரி அந்த மாதிரி அவருக்கு எல்லார்கிட்டயுமே கீழ்படிந்து இருக்கணும்ன்றார். இது வந்து இந்த விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சரணாகதி தன்மை இருக்கணும். அவங்க அடுத்தவங்களோட செருப்பாச்சு, அவன் தொட்டாது இல்லையா, கிடையவே கிடையாது. அந்த தன்மை இருக்கணும். அந்த தன்மை இருந்தாதான் நமக்கு வந்து முக்திக்கான வழி நமக்கு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவான் கிட்ட எப்படி சரணாகதி அடையணும்னா, ரொம்ப அழகா அந்த சில பிரபுபாதம் எழுதிக்க புக்குங்களை ரொம்ப அற்புதமா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. 39வது பதம் படிப்போமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஏசா தே விஹிதா சாங்கியே புத்திர்யோகே த்ரிமாம் ஸ்ருணு புத்யா யுக்தோ யயா பார்த்த கர்மபந்தம் பிரகாஸ்யசி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல பாருங்க, சாங்கிய தத்துவத்தின் ஆய்வுரை உனக்கு இதுவரை விளக்கினேன். பல எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை அறிவை இப்போது கேள். தாவின் மகனே, இந்த அறிவோடு கர்ம செயல்பட்டால் பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும். இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது சாங்கிய தத்துவம் மூலியமாக ரொம்ப அழகா வந்து ஆத்ம தத்துவத்தை நம்ம ஆத்ம தத்துவத்துல ரொம்ப அழகா வந்து அந்த சாங்கிய தத்துவம் மூலியமாவே கொடுக்குறாரு. சாங்கியத்தில் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய கடமை, அந்த கடமையை இப்போ கரெக்டா செய்கின்றார். ஆனா அந்த அறிவுரைப்படி இப்ப இன்னும் சொல்ல போறது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுக்க போறாரு, நிறைய விளக்கம் கொடுக்க போறாரு. இதுல வர்ணாசிர தர்மத்தை நம்ம ஓரளவுக்கு படிச்சோம், நேற்று படிச்சோம். இன்னும் இதுல முழுமையா நம்ம படிக்க போறோம். இனி வர வர அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்குற வேதங்கள் என்ன ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்ப்போம். என்ன பாத்தீங்கன்னா, வேத அகராதிப்படி வாக்கியம் என்றால் பொருட்களையும் விரிவாக விளக்குவது என்று பொருள். ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும். இதே சாங்கிய தத்துவம். இது வந்து ஆத்ம தத்துவத்துல என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, ஆத்மாவை யாரும் கொல்ல முடியாது, அதோட பண்பு, அதோட குணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த சாங்கிய தத்துவம் மூலியமாக ஆத்ம தத்துவத்தை புரியுமா என்ன பண்ணுன்னா, இந்த உடல் சார்ந்த செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுது சாங்கிய தத்துவம். இந்த உடலே பகவானுடையதுதான், நாம செய்யற செயல் மாற்றம் நாம செய்யறமே தவிர அந்த செயலை பகவானை மையப்படுத்தி செய் அப்படின்றார். ரொம்ப அழகா வந்து கபில முனி வந்து பாத்தீங்கன்னா இந்த சாங்கி தத்துவத்தை தன்னுடைய தாயாருக்கு தேவசூகிக்கு ரொம்ப அற்புதமா விளக்கம் இருக்காரு. நிறைய பேருக்கு அது புரியாது. அந்த புக்கை படிச்சாங்க ஏகப்பட்ட பேருக்கு நிறைய கொஸ்டின் வரும் அதுல.
ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம செய்யற செயல் அது மாதிரி. நம்ம பௌதிகத்துல இருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வீட்டுல ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், சமைக்கிறோம், ஏதாவது ஒரு செய்யறோம், அவர்கிட்ட பேசுறோம், இவர்கிட்ட பேசுறோம். யாரையா நம்ம உட்காந்து நம்ம 2 பேர் 6 பேர் நம்ம வீட்டுல வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம், குடும்பத்துல யாரோ ஒருத்தர், இல்ல ரிலேஷன் ஒரு ஆளு, இல்ல நண்பர்கள் யாரோ வந்திருக்காங்கன்னா, இது ஏன் வந்தான், ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கோ, ஏதாவது கேட்பாரோ அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பா இருக்கும். இல்லைங்க சும்மா தாங்க வந்தேன், சும்மா வரதுக்கு இது வரைக்கும் வராதீங்க, ஏதாவது காரணம் இருக்கும். அப்படிதான் நம்ம புத்தி போகும் இல்லைங்களா? இல்ல. அதே சாமி தத்துவத்துல பாத்தீங்கன்னா அதுதான் பகவான் சொல்றார். அந்த கபில முனி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தார் தேவசுகி. அது ஒரு கதை கூட இருக்கு, அது இப்ப வேண்டாம். 53வது ஸ்லோகம் 54வது ஸ்லோகம் வரும், அது நான் அந்த கதையை சொல்றேன், ரொம்ப அழகா இருக்கும். ஏன் அது இந்த சாமி தத்துவ முடிவுரை சொல்றாங்க. அதாவது யாகம் புலனடக்கத்தின் உள்ளடக்கியது. இப்ப நம்ம யாகம் வந்து புலன் அடக்கத்தை உள்ளடக்கியது அப்படின்ற. நம்ம நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவோம், யாகம் சொன்னாவே கணபதி யாகம் பண்ணலாம், லட்சுமி யாகம் பண்ணலாம், இந்த மாதிரி யாகம்லாம் பண்ணுவோம். நாம செய்யற செயல் பார்த்தீங்களா, அதுவே புலன்கள் கண்ட்ரோல் பண்ணும். எப்படின்னா ஆன்மீக தன்மையோடு இருக்கும்போது தான் அந்த புலன் கண்ட்ரோல் ஆகும். அந்த சாங்கிய தத்துவத்துல என்ன சொல்றது, நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்மயோகம், இது அடுத்த அத்தியாயத்தோட விளக்கம் கொடுக்குறீங்க. அதுதான் ஒரு யோக முறையா சொல்லுது. அந்த யோக முறையில என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, உன்னுடைய கர்மாவை நிஷ்காம கர்ம யோகத்துல நீ பண்ணிப்பார், சகாம கர்ம யோகத்துல நீ பண்ணிப்பார். ரெண்டுத்துக்கும் டிஃபரெண்ட் இருக்கு. அப்போ அந்த அதுல பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா புலனின்பத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ சகாம கர்ம யோகம்ன்ற போது எப்படிப்பட்ட செயல்னா, முக்திக்கான வழி எல்லா செயலுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுவாங்க. எல்லா செயலுமே. இப்போ இந்த மவுஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம், இந்த மவுஸ் பகவானுடையது, இந்த ஸ்பீக்கர் பகவானுடையது, இந்த செல்லு பகவானுடையது, நான் பகவானுடையது, இப்படிதான் நினைப்பாங்க. அது சகாம கர்ம யோகத்துல சொல்லும் போது பாத்தீங்கன்னா, தனக்கு வேணும்னு நினைப்பான், ஆனா போதுன்ற மனநிலையோட இருப்பான். நம்ம குடும்பம் இருக்கு இல்லையா, நமக்கு எல்லாருக்குமே இல்லைங்களா? அப்ப நம்ம குடும்பத்துக்கு சாப்பிடணும், சமுதாயத்துல மேன்மை அடையணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணும், உழைக்கணும், பணம் வரும். அந்த பணத்தை நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமா சம்பாதிக்க மாட்டோம், மாடு மாதிரி உழைக்க மாட்டோம். 8 மணி நேரம் வேலையா, 8 மணி நேரம் வேலை, எனக்கு அது நல்லா தேவையே இல்லை, பணம் வேணாப்பா, நான் ஹாப்பி, இதுவே போதும், எனக்கு ரொம்பலாம் ஆசைப்பட மாட்டேன், இதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து சகாம கர்மயோகம். ஆனா அது சொர்க்கம். நிஷ்காம கர்மயோகத்துல போறவன் பந்தப்படாம போவான், அவனும் குடும்பத்துல தான் இருப்பார். அந்த அது ஏன் சொன்ன, ரெண்டுமே புறம் நடக்கும். சாங்கிய தத்துவத்துல ஃபாலோ பண்றவங்க ரெண்டுமே புறனை கண்ட்ரோல் பண்ணும் இல்லைங்களா? அப்ப கோல்டமரத்து அர்ஜுனன் நோக்கம் புலன்பயிற்சியை அடிப்படையாக கொண்டது. அப்போ இந்த ஏன் புலன்களுக்கு செய்யணும்னா, அவர் பார்க்கிறார், தன்னை கண்ணால பாக்குறாரு, ஆஹா தாத்தா இருக்கானே, அவனை எப்படி கொள்ளலாம், என் மாமா சகுனி இருக்கானே, என் மாமா சல்லின்னு இருக்கானே, என் துரியோதன் இருக்கானே, இப்படி. அப்ப அது என்ன காரணம், இந்த புலன்கள். அப்போ இந்த பௌதிகமான உடல் அது அடிப்படை கொண்டதுதான் அர்ஜுனா வந்து தனது முக்கியமான கடமை மறந்து போரை விலகி விரும்பினான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 40வது பதம் என்ன சொல்லு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்நேகா விக்ரமணா சோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோபயாத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான பகைத்து வந்து ஒருவனை காக்கும் ஆங்கிலத்தின் மூலியமாக நம்ம செயல்பட்டு பயமே இருக்காது. நம்ம நிறைய சொல்லலாம், என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்குது, அதை நம்ம சொல்லலாம். ஆனா இந்த கிளாஸ்ல சொல்லக்கூடாது. இருந்தாலும் என்னன்னா, நிறைய விஷயங்கள் இப்ப நான் கோவில்ல சர்வீஸ் பண்றோம், நமக்கு யாத்திரா போறோம், அங்க போறோம், இங்க போறோம்னா நம்ம சமுதாயத்தில் நிறைய போறோம். இப்ப நீங்க கூட பாருங்க, தெரியும், ஒரு யாத்திரா கிளம்புறோம்னு வச்சுக்கலாம், என்னம்மா நீங்க போயிட்டீங்களாமா, வீட்டுல உள்ள பிரச்சனை, ஆபீஸ்ல உள்ள பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா அந்த யாத்திரா போறது, ஏதாவது பகவானுக்கு சேவை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதை வந்து பகவான் சரி பண்றார். ஆனா அதுக்காக பகவான் மேலே நம்பி பகவானே முழுக்க செய்வார்னு நம்ப கூடாது. நாம செய்யணும். நாம செய்யும் போதுதான் அதுக்கு வழி கொடுப்பார் பகவான்.
நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. பகவான் இருக்கார் பார்த்துப்பார், பகவான் இருக்கார் பார்த்துப்பார், பகவான் இருக்கார் பார்த்துப்பார், இப்படியே பகவான் மேலே பழி கொடுத்துருப்பாங்க. பகவான் பார்த்துன்னு தான் இருப்பார். நீ என்ன செய்கிற, என்ன செயல்படுற, எப்படி நடந்துக்கிற பார்த்துன்னு தான் இருப்பார். நம்ம என்ன மாதிரி செயல்படுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி படி கொடுக்குறாரு, அவ்வளவுதான். ஆனா அதுக்காக அவர் என்ன சொல்றாரு, உன் செயலை நீ செய்கின்றார். ஆனா என்னையே சதா நேரமா நினைச்சுட்டு அது ஒரு ஒரு மோக பக்தியிலையும் போகக்கூடாதுன்றார். ரொம்ப நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. சில பேர் மோக பக்தியில போயிடுவாங்க, முழுக்க முழுக்க மோக பக்தியில போயிடுவாங்க. மோக பக்தியில போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா முக்தி கிடைக்காது, சொர்க்கம் தான் கிடைக்கும். அதுக்குள்ள போக வேணாம். 3ஆம் அத்தியாயத்துல போகும்போது பத்தி படிப்போம். இங்க பகவான் கிட்ட சரணாகதி அடைய தன்மையில நம்ம வந்துட்டோம் வச்சுக்கோங்க, அப்ப நம்ம செய்ய கடமை கூட நம்ம செய்யணும் அவசியமே இல்லைன்றார். என்ன சொல்றாரு பாருங்க, தன்னுடைய கடமைகளை விட்டுவிட்டு கிருஷ்ணர் உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? பகவான் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயல்கள் உடலை விட்டு பின் ஒருவனை மீண்டும் பக்தி கொண்டு வருகிறார். அதாவது பகவான் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்பு ஒருவனை மீண்டும் பக்தி கொண்டு வருகிறது. அஜிமிலான் ஸ்டோரி மாதிரிதான் அது. நம்ம கோவிலோட பிரசிடென்ட் இருக்கார், இப்ப இங்க இல்ல, அவரு வெளியே இருக்கிறார், வெளியே பெங்களூர் போயிருக்காங்க. அவரு ஒரு 1.5 years, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் திறக்கும் போது அப்போ என்னை பார்த்து கேட்டார். என்ன மட்டும் இல்லை, நம்ம குரூப்ல ஒரு தமிழ் டீம்ல உள்ளவங்க, தெலுங்கு டீம்ல உள்ளவங்க எல்லாருக்கும் நாங்க ஒரு 5 பேர் பேசிட்டு இருந்தோம். அப்போ வந்து கேட்டார், எல்லாரையும் நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, நீ என்ன வேலை கேட்டார். என்ன பத்தி தெரியும் அவருக்கு, எல்லாரும் கேட்கிற மாதிரி கேட்டார். கேட்டுக்கிட்டு சரி உங்களுக்கு என்ன எல்லாருக்கும் வயசாகுது அப்படின்னு கேட்டார். அப்போ இன்னைக்கு என்னோட டர்ன் வந்தது. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து அப்பா அந்த டைம்ல வந்து 56, 55, 56 அந்த டிக்கு. அப்படிங்களா, ஓ 50 வயசு தாண்டிட்டீங்கல்ல, 50 வயசு ஆயிடுச்சு இல்லையா, ஓ நீங்க சேவை பண்ணுவதுங்க அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லைங்க 50 வயசு ஆகுதுன்னா வீட்டுல கடமை எல்லாம் இருக்கு இல்லையா, நானும் லேட் மேரேஜ், 33 வயசு தான் கல்யாணம் ஆச்சு எனக்கு. இன்னைக்கு இந்த இதுல பசங்க சின்ன பசங்க இருக்காங்க, அவங்க காலேஜ் போன படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது திருமணம் பண்ணணும், உள்ள வேலை தான் இருக்குங்களே அப்படின்னு. அது எல்லாம் நடக்கும். நீ சேவை கோவில சேவை பண்ணாலும் அது கண்டிப்பா நடக்கும், எல்லாமே பகவான் பார்த்துப்பாரு. அந்த பக்குவத்துக்கு முதல்ல வாங்க, வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அது அப்படின்னு சொன்னார். அது எப்படி குடும்பத்தோடனா அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாளைக்கு நான் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். நாங்க எங்க குரூப் எல்லாமே யோசனை பண்ணோம். அதுல ஒரு குரூப் வந்து ஒருத்தர் வந்து தெலுங்குல வந்து நேரம் வந்து கோயில வந்து வந்துட்டார், சொன்ன உடனே வந்துட்டார். ஆனா எனக்கு வந்து ஒரு 1.5 வருஷம் மேல ஆச்சு, ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா அதுக்குள்ள வழி என் மனைவியும் எனக்கு எங்க வீட்டு பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா நிறைய முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப குறைஞ்சி ஒரு 6 மாசம் முன்னாடி எல்லாம் நீங்க சேவை பண்ண போங்கன்னு அவங்களே சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இது பகவானுடைய செயல், இது அவர் மேல முழு நம்பிக்கை இருக்கு. முழு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அது நடக்கும், நிறைவேறும். இன்னைக்கு எங்க வீட்டுக்கு அவங்களே அனுப்பிச்சு விடுறாங்க, நீங்க ட்ரெயின் ஏற்றி விட்டு அவங்க தான், நீங்க போங்க, நீங்க போய் சேவை பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆனா அதுக்கு நம்ம குடும்பத்தோட பாசத்தை உருவாக்க வந்து 3 வருஷமா இருக்கிறாங்க, இங்க ஆந்திரால இருந்து வந்து தெலுங்கு, பெங்களூர், ஹைதராபாத்ல இருந்து இருக்காரு. 3 வருஷமா சர்வீஸ், ஒருத்தர் 1.5 வருஷமா சர்வீஸ் பண்ணி. அவங்க ஃபேமிலி வருவாங்க, 10 நாள் இருப்பாங்க, ஒரு வாரம் கோவில் இடம் ஹாப்பியா இருப்பாங்க, டெய்லி ரெகுலரா போன் பண்ணுவாங்க. ஸோ அந்த சேவை நடந்துட்டே பகவான் அதுல வழி கொடுத்துருக்காரு. என்ன ஒண்ணு, நம்ம பெரிய பொருளாதாரம் இருக்காது, சாப்பிடுவோம், தூங்குவோம், நல்ல ஹாப்பியா வேலை பார்த்துட்டு இருக்கோம், அந்த மாதிரி இருப்பாங்க. குடும்பத்துல காரு பங்களாலாம் இருக்காது, நார்மலா போவோம், லைஃப் நார்மலா கொண்டு போவோம். அது என்னன்னா கண்டிப்பா சொர்க்கம் உண்டு, முத்தி கிடைக்கிறதுலயே சொர்க்கம் உண்டு, சாத்தம் கிடைக்கும் இல்லைங்களா. அது ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை. தன்னுடைய வாழ்க்கையை வந்து நம்ம அந்த என்ன சொல்றது, புலன்பத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், ஆசாபாசத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக நம்ம வந்திருக்கிறோம் இங்க. நம்ம சுகம் காட்டுறதுக்கு வரல, பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், முழுமையாக பக்தி கொடுக்கணும். அதான் சொல்றாரு. அப்படி அந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கு கடமையை சரிவர பண்ணாலும் பரவாயில்லைன்றார். அதான் சொல்றாரு, தன்னுடைய கடமையை விட்டு பகவான் கிருஷ்ணர் உணர்வில் செயல்பட தொடங்கியவன்
தனது செயலை சரிவர முடிக்காம வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? நான் இருக்கிறேன். அவர் சொல்றார், கிருஷ்ணர் உணவில் செய்யப்படும் செயல்கள் உடலை விட்ட பின்னும் ஒருவனை மீண்டும் பக்தி கொண்டுட்டு வருகிறேன். பக்தி கொண்டுட்டு வர்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 41வது பதம் என்ன சொல்லி பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வியவசாயாத்மிகா புத்திஹி ஏகேக குரு நந்தனக பகுசாகாக்யனந்தாஸ்ஸ புத்தயோ வியவசாயினாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வழி உள்ள தங்கள் குறிக்கோள் திடமான உறுதியும் இது போல் அவர்கள் லட்சியம் ஒன்றிய குருமுகத்தின் வெல்வனே உறுதி என்பது பலரது அதாவது அறிவுகளை கொண்டது அப்படின்றது. இது 15 அத்தியாயத்துல புருஷோத்தரமான யோகத்துல நம்ம படிப்போம், விரிவா வரும். அதுல என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, ஆலமரத்து விழுதுகளை வச்சு அந்த ரொம்ப அழகா முதல் ஸ்லோகத்துல இருந்தே ஆரம்பிக்கும். அந்த கிளைகள்லாம் இருக்கு, மர கிளைகள்லாம் பாத்தீங்கன்னா இலைகள்லாம் ஒரு பதங்கள், நம்ம சமுதாய பதங்கள் எல்லாமே இருக்காங்க. அது மாதிரிதான் என்ன சொல்றாருன்னா, இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோள் திடமான உறுதி இருப்போர் இவர்களது லட்சியம் ஒன்றே குருவம்சத்தின் செல்வனே குறியற்றவரது பல அறிவிக்கலைகளை கொண்டது. அப்ப என்ன மாதிரி செயல்பாடுன்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். நம்பிக்கை இருக்கு. இப்ப நம்ம அதே மாதிரி துரியோதனை பாத்தீங்கன்னா, முதல் அத்தியாயத்துல படிச்ச மாதிரி துரியோதனை என்ன பண்றான், துரோணாச்சாரிய சந்தேகப்படுறான், அவன் தாத்தாவே சந்தேகப்படுறான், சகுனியே சந்தேகப்படுறான். அந்த அளவுக்கு அவனுக்கு சந்தேக புத்தி இருக்கு. சந்தேக புத்தி இருந்துன்னா அப்ப யாரு மேலும் நம்பிக்கை இருக்காது, அவனுக்கு யாரு மேலும் நம்பிக்கை இருக்காது. அப்ப எப்படி பகவான் மேல நம்பிக்கை வரும் இல்லைங்களா? நம்பிக்கை இருக்கணும், பகவான் மேல முழு நம்பிக்கை இருக்கும், கணவன் மேல நம்பிக்கை இருக்கணும், மனைவி மேல நம்பிக்கை இருக்கணும், சமுதாயத்து மேல நம்பிக்கை இருக்கணும், பிள்ளைகள் மேல நம்பிக்கை, அரசாட்சி மேல நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை இருக்கணும். சரி, தப்பு பண்றான், பண்ணிட்டு போறான், அதுக்குள்ள பலனை அனுபவிப்பான் அப்படின்னு நினைச்சு நம்ம நம்பிக்கை நாம சதிக்காம நம்ம போயிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கு நிறைய வாழ்வில் சரி உளவில் சரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுல இப்ப கவர்மெண்ட் சரியா கவர்மெண்ட் நடத்தல, அதனால ஒரு பிரச்சனை இதெல்லாம் இருக்குன்னா, இது நம்ம அடிப்படை. இந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகே, இந்த கவர்மெண்ட் சரியில்லை, அடுத்த கவர்மெண்ட் நம்ம ஒழுங்கா தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு ஒரு தன்மை நமக்கு கிடைக்குது இல்லையா? ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு இல்லையா? அது மேல நம்பிக்கை இருக்கும், சமுதாயம் மேல நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான அசையாத விசுவாசம். ஒருவன் கிருஷ்ணர் உணவில் கடமைகளில் ஈடுபட்டிருக்கும் போது குலப்பழக்கங்கள், தேசியம், மாநிலம் முதலிய கடமைகளுடன் ஜட உடலில் உறவு கொள்ள வேண்டியது தேவையே இல்லை. இப்ப மனுஷன் மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி குலப்பழக்கங்கள் இருக்கு, அதே மாதிரி தேசியம் சொல்றது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளை பந்தப்படுத்தும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆன்மீகத்துல முழுமையா நம்பிக்கை வரும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் தேவையில்லைப்பா நமக்கு. ஏன்பா நம்ம பாட்டு நம்ம வேலையை பண்ணிட்டு இருப்போம், காலைல சந்தியாவந்தனம் பண்ணோமா, மதியம் சந்தியாவந்தனம் பண்ணோமா, நைட்டு பண்ணோமா, 8 கால பூஜை பண்ணோமா, ஏதாவது பண்ணோமா பகவானுக்கு, நம்ம வர இருக்கவங்க நல்லபடியா இருக்காங்களா பாத்துக்கிறோமா அப்படின்னு நினைப்பாங்க. அது ஆன்மீகவாதிகள். சமுதாயத்துக்கு ஏதாவது நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அப்படி சிந்திப்பாங்க. பகவான் மேல முழுமையா நம்பிக்கை இருக்கவன் கண்டிப்பா அந்த செயல் பண்ணுவான். அப்படி இல்லாதவன் தான் அரைகுறையா பண்ணிட்டு இருப்பான் இல்லைங்களா? ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் பகவான் கிருஷ்ண உணவில் தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. எனவே எனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் மும்முறை தோதித்து தன்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். கோட்பாடே வந்து என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நீ டைரக்டா போய் பகவானுக்கு பக்தி கொடுத்தாலும் பகவான் பக்தி ஏற்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு குரு இருக்கிறாங்க, அந்த குருக்கள் மூலியமா தான் நமக்கு பகவான் பக்தி ஏற்றுக்கணும். இதுதான் நம்முடைய கலாச்சாரம், இதுதான் நம்ம சனாத தர்மம். நம்ம விழுந்து விழுந்து கும்பிட்டா கூட அந்த பக்தியை பகவான் ஏற்றுக்கணும்.
ஒரு குரு கிட்ட இருந்து அவங்க சொல்படி கேட்டு அவங்க கிட்ட தீட்சை வாங்கிட்டு, குறைஞ்சபட்சம் ஒரு தீட்சை வாங்கிக்கிட்டு அவங்க அந்த ஒழுக்க நெறிமுறை சொல்லி அதை நம்ம ஃபாலோ பண்ணா போதும். ஏன் நம்ம பஞ்சதந்திர மந்திரம் சொல்றோம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது இருக்கோம், நம்ம தவறக்கூடியவர்கள், நம்ம எல்லாருமே நம்ம தவறக்கூடியவர்கள். அப்போ அந்த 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 தவறெல்லாம் யார் ஏத்துக்கிறாங்கன்னா நம்ம குரு தான் ஏத்துக்கிறாங்க. நம்ம அந்த தவறெல்லாம் குரு ஏத்துக்கிறாங்க. அவங்க நமக்கு வந்து ஒரு நம்ம அவர் பகவான் கிட்ட குரு என்ன வேண்டுவார், என்ன சொல்லுவார், என்னோட சிஷியமார்கள்லாம் நல்லபடியா இருக்கணும், நல்லா பக்தி கொடுக்கணும், முழு நேரம் பக்தி கொடுக்கணும், அப்படி ஒரு போஸ்ட்மேன் சர்வீஸ் மாதிரி தான் அவர் செய்வார். சரிங்களா? ஆன்மீக குருவை நாம திருப்திப்படுத்தணும். திருப்திப்படுத்த எப்படி படுத்தணும், அவருக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, ஐஸ்கிரீம் வாங்கி சொல்லுங்க. ஆன்மீக சேவை, பகவானுக்கு பக்தி கொடுக்குறது, இந்த மாதிரி கிளாஸ்ல அட்டன் பண்ணி இந்த மாதிரி பக்தி விஷயமா வந்து 4 பேர்கிட்ட சொல்றது, இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி புக்கு இருக்குது, இந்த புக்கை வாங்கி படிங்க, பகவத்கீதை படிங்க, பாகவதம் கேளுங்க, இந்த மாதிரி சொல்றதுதான். இதுதான் நம்மளோட குருவுக்கு திருப்தி அடையும். வேற பணமோ பொருளோ எல்லாம் கிடையாது. பகவானுக்கு சேவை மனப்பான்மையோட யார் இருக்கிறாங்களோ அது குருவுக்கு ரொம்ப திருப்தி அடையும். இல்லைங்களா? புருஷோத்தரமான முழுமை கடவுள் திருப்தி அடைகிறார். யாரு? ஆன்மீக குரு திருப்தி செஞ்சால். ஆனால் ஆன்மீக குரு திருப்தி செய்யாமல் பகவான் கிருஷ்ணனுடைய தளத்தில் உயர வாய்ப்பே கிடையாது. சில பேர் பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் தீட்சை வாங்குறவங்க கூட அவசரமா வாங்குறாங்க. அந்த மாதிரி வாங்கக்கூடாது. தீட்சை வாங்கினா அதுக்கு தகுதி இருக்கு. எப்படிப்பட்ட தகுதினா, புலால் உண்ணக்கூடாது, 4 விதமான தர்மங்கள் நம்ம படிப்போம், 4வது ஸ்லோகத்தையும் 5வது அத்தியாயத்திலையும் படிப்போம். இதை பத்தி புலால் உண்ணக்கூடாது, மது போதையில் இருக்கக்கூடாது, சீக்காட்ட கேம்பிளிங் இருக்கக்கூடாது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து தவறான பால் உணவு, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த 4 தர்மங்கள் இருக்கணும். அப்புறம் ஷெல்டர்னும் போது டீ காஃபி நிறைய வீட்டுல குடிப்பாங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இல்லைங்களா? நான் மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருந்தா சொல்றேன். நான் இப்ப இருந்தேன் இல்லையா, மார்க்கெட்டிங், சென்னையில மார்க்கெட்டிங் தான் இருந்தேன். அந்த காஃபி பொடி அந்த ருசிக்காக அதுல ஒரு கெமிக்கல் கலக்குறாங்க. அதை நம்ம குடிக்க என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, உடல் மட்டும் பாழா போவாது, நம்ம புத்தி வேலை செய்யாது. டீ இலையில வந்து பாத்தீங்கன்னா கூட என்னை வந்து கூப்பிட்டாங்க, இந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்ட்டுங்க, கிரீன் டீங்க, அது நீங்க வந்து சேல்ஸ் பண்ணுங்க, நல்லா போகும், நாங்க டிவி ஆர்டர்லாம் கொடுத்துருக்கோம், எல்லாமே ஆர்டர்லாம் கொடுத்துருக்கோம், நீங்க எங்க ஃபேக்டரிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. சரி, நாங்க ஒரு சென்னை ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு 5 பேர் டிஸ்ட்ரிபியூஷன் நாங்க போனோம், ஊட்டிக்கு தான் போனோம். கூட்டு போய் காட்டுறாங்க, பாத்தீங்கன்னா வாமிட்டிங் வந்து கிரீன் டீ இலை, ஒரு செடியில இருந்து ஒரு இலையை பறிச்சோம்னா அது என்ன ஆகும்? உழந்துதான் போகும், காஞ்சி போகும், சருகதான் ஆகும். அது எப்படி கிரீன் டீ ஆகும்? எப்படி கிரீனாவே இருக்காது. அந்த இலைய அது வாடாம இருக்கிறதுக்கு, இந்த டீ இலைய அந்த தேயிலையே வாடாம இருக்கிறதுக்கு 50% கெமிக்கல் கலக்குறாங்க. சோடா மோட்டா போய் சல்பேட் என்னென்னமோ போட்டு கலக்குறாங்க. கலந்து அதை வந்து அந்த டீ இலைய வந்து பச்சை பச்சையே வைக்கணுமா, அதை நாம குடிக்கிறோம். அதுல வந்து அந்த பச்சையை வந்து இப்ப டீ தூளா வந்து கருப்பா ஒரு மாதிரி ஒரு ப்ரௌன் கலர்ல கலர் மாறும் பார்த்தீங்கன்னா, அது எல்லாம் கெமிக்கல், கம்ப்ளீட் கெமிக்கல். அது பார்த்தேன், அப்பா இதோட போகல சாமி, அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். அதே மாதிரி அந்தமான்ல கார் நிக்கோபார் அட்பேன்னு சொல்லுவாங்க அந்த இடம். அதுல நான் ஒரு 6 மாசம் அங்க ஷிப்ல வேலை பார்க்கும் போது அங்கிருந்து நமக்கு பாமாயில் கொட்டையே வரும். பாமாயில் கொட்டை அது ஈச்ச மரம் மாதிரி இருக்கும், பாமாயில் மரம். அப்போ எங்க கப்பல்ல வந்து அந்த பேரல் வரல ஏற்றுவாங்க. இந்த பாமாயில வந்து அந்த கொட்டையை வந்து உலர்த்தி காய வச்சு அதை பழுக்க வைப்பாங்க. பழுக்க வச்சு அதெல்லாம் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு அதை வந்து செக்கில் ஆட்ட மாட்டாங்க, அப்படியே ஒரு காய வச்சு இது பண்ணி எடுத்து அந்த பேரல் ஏற்றுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா பல்லி இருக்கும், பாம்பு இருக்கும், சூடா இருக்கும், பூச்சி இருக்கும், என்னென்னமோ மீன் கிடக்கும். அதுல அது அப்படியே வந்து ஏற்றுவாங்க, வண்டியில ஷிப்ல ஏற்றுவாங்க. பார்ப்பேன் நான், இது ஏன்னா நாம சாப்பிடுறோம் அப்படின்னு. ரீஃபண்ட் ஆயில சாப்பிடவே கூடாது, நம்ம இப்ப சயின்ஸ் சொல்றாங்க. ரீஃபண்ட் ஆயில சாப்பிடவே சாப்பிடுவோம்.
செக்கு ஆட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய காலத்து முறைகளுக்குள்ள அந்த எண்ணெயை மட்டும் சாப்பிடணும். அதை சாப்பிடறதுனால நமக்கு ரீபெண்ட் ஆயில் சொல்லி சாப்பிடறதுனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நோய்களே வரும். சர்க்கரையை தயவுசெய்து சேர்த்துக்காது. ஏன்னா அதெல்லாம் நான் கண்ணுக்கு நேரா பார்த்தேன். அமராவதின்னு சொல்லிட்டு ஒரு அடுவாக ஒரு சுகர் ஃபேக்டரி ஒன்று, ஒரு ஃபேக்டரி. அந்த ஃபேக்டரி நான் போயிருந்தேன். பாத்தீங்கன்னா எவ்வளவு கெமிக்கல், அந்த சர்க்கரையை வெள்ளையாக்கிறதுக்கு அவ்வளவு இது கலக்குறாங்க. அது அதனால என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, நம்ம உடலுக்கு மட்டும் ப்ராப்ளம் இல்லை, நம்மளுடைய செயல்பாடு முக்தி எல்லாமே மந்தப்படும். அந்த உணவு விஷயத்துல இதுதான் சொல்ல வரும். இப்ப நம்ம கோயில கூட பாத்தீங்கன்னா சர்க்கரை போடுறாங்க, அதுக்கு ஸ்பெஷல் சர்க்கரை போடுறாங்க. அதாவது ஒயிட்டா இருக்காது, ஒரு மாதிரி கலரா இருக்கும் அந்த சர்க்கரை. மேக்சிமம் வந்து அது வந்து அந்த கெமிக்கல் இல்லாத வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை வந்து என்னவா தெரியுமா இருக்கும், ரோஸ் கலர்ல, பிங்க் கலர்ல வரும். அதான் ஒரிஜினல் சர்க்கரை. நம்ம பியூர் ஒயிட் ஆக்குறதுக்கு வந்து அது மெடிசன் கலந்து ஒரு கெமிக்கல் கலந்து அது ஒயிட் ஆக்குறாங்க. அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய லிக்விட் எல்லாம் எடுக்கிறாங்க. அதுல இருந்து அந்த சுகர் ஃபேக்டரியில இருந்து பாருங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கண்டிப்பா சாப்பிட எண்ணமே வராது. அதெல்லாம் எதுக்காக நம்ம வேதங்கள்ல ரொம்ப அழகா அற்புதமா கொடுத்துக்கிறாங்க பாருங்க. வேதங்கள்ல ரொம்ப அழகா கொடுக்குறாங்க, எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி நம்ம எந்த மாதிரி உணவு எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் 16, 17, 18 3 அத்தியாயத்துல ரொம்ப அழகா 3 அத்தியாயம் நம்ம விரிவு படிக்கணும். அப்போ இதெல்லாம் ஆன்மீக குரு இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு புத்தி வேலை செய்யாது, ரசோகுணத்துல போகும், ரசோகுணத்துல போனா தவறான வழியில போக ஆரம்பிச்சிருவீங்க, யாரு மாதிரி நம்பிக்கை வராது. ஏன் நாம ஆணியும் காந்தி சாப்பிடுறதுன்னா ஒரு திடமான புத்தி நமக்கு கிடைக்காது, குணங்கள் மாறிட்டே இருக்கும், ரசோகுணத்துல கொண்டு போயிட்டே இருக்கும். ஆணியனும் காந்தியும் ரெண்டுமே நமக்கு வருது, ரெண்டுமே மருந்து, மெடிசன். அது ஏன் சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த புத்தி கரெக்டா செயல்படாது, அதுக்காக அவாய்ட் பண்ண சொல்றது. சரிங்களா? அப்ப ஒரு வார்த்தை கிடையாது. எனவே எனது ஆன்மீக உறவை தியானித்து தினமும் முறை குறித்து என்னுடைய மரியாதைக்குரிய வழக்கங்களை அவருக்கு அர்ப்பணிக்கிறேன். அந்த மனப்பக்குவத்துல இருக்கணும். இப்ப நீங்க படத்துல பார்த்துட்டு இவர்தான் நம்ம குரு மகாராஜா ஜெயபதக சாமி. இவர்தான் நாங்க தீட்சா வாங்கினது. அவருடைய வரலாறு படிச்சீங்கன்னா அற்புதமா இருக்கும். கீழே உட்கார்ந்து பாத்தீங்கன்னா அந்த சைட்ல மாலை போட்டிருக்காங்கல்ல, அவர் தான் நம்ம கோயிலோட ராமணி சித்தாஸ். அவர் பக்கத்துல வந்து சத்யானந்த அவருடைய சீடர். ஸோ இவங்க வந்து திக்ஷா குரு, சிக்ஷா குரு, குருகள். இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு இது போறோம். ஸோ இவங்க தான் குருக்கள். இப்ப அந்த குரு சொன்னதுனால தான் நம்ம இன்னைக்கு வந்து இங்க சேவை பண்றதுக்கு வந்திருக்கோம். 1.5 வருஷம் ஆச்சு, டைம் எடுத்து. கடைசி காலகட்டத்தில் வேதம் என்ன சொல்லுது, நம்முடைய கீதை என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, 50 வயசு ஆச்சுன்னா சன்னியாசி வாழ்க்கை வாழணும். சன்னியாசி இல்ல, கிரகஸ்த மனப்பிரச வாழ்க்கை வாழணும். குடும்பத்தோட சேர்ந்து வாழலாம். சில பேர் குடும்பத்துல செட்டில் ஆயிடுவாங்க, லைஃப் எல்லாம் பசங்க எல்லாம் நல்லபடியா பிள்ளைகள் எல்லாம் செட்டில் ஆயிடுச்சுன்னா கோவில்ல வந்து சேவை பண்ணலாம். நம்ம வீட்டு பக்கத்துல கோவில் இருக்குமே, நம்ம இங்கதான் வரணும் இல்ல, கோவில்ல உட்காந்து சேவை பண்ணணும் இல்ல. காலைல போனோமா, இப்ப பேர பிள்ளை எல்லாம் அமுச்சு விட்டுட்டு கோவில்ல உட்காந்து சேவை பண்ணிடலாம், தப்பு இல்லையே. சாயங்காலம் 5 மணிக்கு வீட்டுக்கு போலாமே, இல்லைங்களா? அதுவும் ஒரு சேவை தானே. ஹரே கிருஷ்ணா. சரி, நாளைக்கு 42, 43 நாளைக்கு படிப்போம். வாஞ்ச கல்பத்ராய் கிருப சஞ்சய பாவனிய வைஷ்ணவ நமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம ராம ராம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எல்லாம் 3 மணிக்கு வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த கிளாஸ்க்கு 3 மணிக்கு முடிச்சுக்குவாங்க, முடிச்சு நாம எடுக்கலாம். ஏன்னா எனக்கு 4:30 மணிக்கு மேலே எனக்கு நான் குளிச்சுட்டு நான் உடனே கிளம்பணும். ஏன்னா 5 கால் நான் உள்ள போய் ஆகணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்ன பிரபுஜி? சாங்கிய யோகம்னா என்ன பிரபுஜி? சாந்தி யோகம் சொல்லப்படும் பாத்தீங்கன்னா, எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்யற செயல் தான் சாங்கியம். இப்ப அர்ஜுனன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உன் கடமையை செய், எதிர்பார்ப்பு இல்லாம செய், எதிர்பார்ப்பு இல்லாம செய். அது 2 விதமான இருக்கு. நிஷ்காம கர்ம யோகம் இருக்கு, சகாம கர்ம யோகம் இருக்கு.
அதுவும் சாங்கியத்துல தான் வரும். அது அது 3ஆம் அத்தியாயத்திலே விரிவா படிக்கும். கர்ம இந்த இடத்துல வந்து ரொம்ப சிம்பிள் அழகா அவனுடைய ஆர்வத்தை தூண்டுறாரு பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா அவனை அர்ஜுனனை. அர்ஜுனன் தூண்டல, நம்மளாம் தூண்டுற. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி நாளைக்குள்ள 4 அத்தியாயத்துல, அதாவது 3ஆம் அத்தியாயத்துல விளக்கம் கிடைக்கும். ஓகே பிரபு. அர்ஜுனன் தூண்டி விட்டாரு. கேட்டீங்க, அர்ஜுனன் இப்பதான் கேட்பான். அப்பதான் சொல்லுவார் சகாம கர்ம யோகனா என்ன, நிஷ்காம கர்ம யோகனா சொல்லிட்டு 3ஆம் அத்தியாயத்துல சொல்லுவார். ரொம்ப அழகா அர்த்தமா கொடுப்பார். எதிர்பார்ப்பு இல்லாம செய்யற செயல் எல்லாமே சாங்கியத்துக்கு தான். ஓகே பிரபுஜி. ஓகே பிரபுஜி, கர்மயோகம் கர்மயோகம்னா நாம செஞ்ச பாவமா மாத பிரபுஜி? நம்ம என்ன செய்யறோமோ அது எல்லாமே கர்மயோகம் தான். செய்யறது கர்மயோகம் தான். அதுதான் சொன்னது. நம்ம செய்யற எல்லா செயலுமே வந்து கர்மா தான். அது பாவமா இருக்கும், புண்ணியமா இருக்கும். ஏதோ ஒரு கர்மா செய்யறோம். அதுல கர்ம நம்ம எல்லாம் கர்மிகள். இப்ப நம்ம கர்மிகள் தான். நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம சமுதாயம் இருக்கு, மேன்மையாடு போனா நிசாம கர்மயோகம், சகாம கர்மயோகம். இதுல போனா அடுத்த என்ன ஸ்டேஜ்ல கர்மயோகி செயல்படாது. அப்ப ஒரு 55 வயசு ஆயிடும், கர்மயோகி ஆயிடுவாரு. அது 3ஆம் அத்தியாயத்துல விரிவா பகவான் கொடுப்பார். இதுல நம்ம எல்லா செயலுமே வந்து கர்மயோகம் தான். கர்மயோகத்துல நம்ம என்ன செயல்படுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்மியா இருக்கிறவன் 3 குணத்தை சார்ந்தா இருப்பான். சத்துவகுணம், ரசகுணம், தமோகுணம். இந்த 3 குணத்தை சார்ந்தா இருப்பான் கர்மியா இருக்கு. ஏன்னா அவர் பௌதிகத்துல செயல்பட்டு தான் இருப்பார். அவர் பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்பார். நல்லது கெட்டது இதெல்லாம் தெரிஞ்சு செயல்படுவார். நம்ம அப்படித்தானே இருப்போம் இல்லைங்களா? அவன் நல்லவனா கெட்டவனும் நம்ம யோசனை பண்ணி செய்வோம். இந்த பொருள் வாங்கினா நல்லா இருக்குமா, தரமா இருக்குமா, அதை யோசனை பண்ணி தான் வாங்குவோம் இல்லைங்களா? அதெல்லாம் எதெல்லாம் கருமிகள் செயல்பாடு தான் வரும். ஆனா கர்ம யோகிகள் வந்து அதை திங்க் பண்ணவே மாட்டாங்க. நல்லா இருக்குமா கேட்டாக்குமா தெரியாது, எனக்கு அது வேண்டாம் அப்படின்ட்டுருவான். இருக்கிறத வச்சு இது பண்ணிப்பாங்க. அவருக்கு என்ன சாப்பாடுக்கு தான் சாப்பிடுவார் தானே, சாப்பிட மாட்டார். ஏன்னா அந்த அந்த கன நேரம் சாப்பிடுற நேரம் கூட பகவான் எடுத்துட்டு இருப்பார். யார் கர்மயோகி? சாப்பாடு கொடுத்தது பகவான் தானே. அவர் கொடுக்கலாம அதானே அவர் தானே செய்யறாரு. கொடுத்தாலும் அவர் தானே செய்யறாரு இல்லைங்களா? தப்பு நினைவு அவர் தான் செய்யறாரு, தப்பு இல்லைன்னா அவர் தான் செய்யறாரு. இப்படி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க யாரும் கர்மிகள். ஆனா நாம என்ன பண்ண கருமிகள் அதெல்லாம் திங்க் பண்ணிட்டே இருப்போம். இது இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா. அப்போ இப்ப கீதையெல்லாம் படிக்க படிக்க என்ன ஒரு கர்மயோகத்துக்கு வரும்போது சகாம கர்மயோகத்துல இருந்து அது வந்து அப்படியே நிஷ்காம கர்மயோகத்துக்கு டிராவல் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு இந்த கீதையை படிக்க படிக்க என்ன ஆகுனா ஒரு 5 வருஷம் போட்டு நீங்களும் கர்மயோகியா செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. நீங்களும் அது கண்டிப்பால போடுவீங்க, திலக்கமிட ஆரம்பிச்சிருவீங்க. மாதாஜி சினிமா வீட்டுல இருந்துகிட்டு அழகா பகவானுக்கு பக்தி. எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா ஐயா, நம்ம வீட்டுல ஒரு சின்ன விக்கிரகம் வைக்கணும்ப்பா, ரொம்ப பெருசுதான் வேணாப்பா, சின்ன ஒரு 4 இன்ச்சுலப்பா, ஒரு 3 இன்ச்சுல விக்கிரம் வாங்கி கொடுப்பா. அவர் என்ன பண்ணுவீங்க, அவரோட பேசுவீங்க. அவருக்கு இந்த சாப்பாடு வைக்கலாமா, கிருஷ்ணா ஏத்து, கிருஷ்ணா ராதா நீ இதை ஏத்துக்கோ, அந்த மாதிரிலாம் இப்ப அழகா பேச ஆரம்பிச்சு, பேர புள்ள மாதிரி பேச ஆரம்பிச்சு. இதுதான் எங்க போவோம், கர்ம யோகியா போவோம். அப்போ சகாம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம் போகும்போது தான் நம்ம கர்ம யோகியா போக முடியும். அதுதான் இந்த கீதை நம்ம கொடுக்கும். நம்ம வீட்டுல ஒரு சின்ன விக்கிரகம், தவுனூண்டு விக்கிரகம், ஒரு குட்டி பகவான் இருக்காரு இல்லையா, ஒரு குட்டி பகவான் இருக்காரு, அழகா வச்சுக்கலாம். அவரு வீட்டுக்கு எனக்கு என்ன அங்கேயே போயிட்டு பகவானுக்கு சாப்பிட கொடுக்கணும்பா, அவரு நீராக்கல் கொடுக்கணும்பா, பால் கொடுக்கணும்பா அவருக்கு, அப்படியே திங்க். அப்புறம் கண்டது திங்க் பண்ணணும், டிவி சீரியல பார்க்கணும், புக்கை படிக்கணும், அதெல்லாம் என்னமே வராது நமக்கு. அப்படியே பகவான்கிட்டே போயிடுவீங்க, அங்கேயே ஐக்கியமாயிடுங்க. நம்ம குடும்பத்தோட சரி, பிள்ளைகளுக்கு எப்பா அவங்க என்னப்பா வேணும், எல்லாம் செஞ்சுட்டப்பா, என்ன உருப்பாக்க வேணா, நான் புக்கு படிக்க போறேன்பா, நான் போய் பகவானுக்கு இப்ப சேவை பண்ண, வீட்டுல இருந்து சேவை பண்ணுவாங்க. அது எதுல போகும்னா நிஷ்காம கர்மயோகத்துல. கர்மயோகத்துல அது மாறும், கண்மை காணும். அப்போ எந்த குணத்துல இருப்பாங்க பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருப்பாங்க. இதெல்லாம் அடுத்த அத்தியாயத்துல விரிவாப்படுத்தலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராம் பிரபு வரலையா இன்னைக்கு?
யாராவது வீட்டுல லீவ்ல இருக்கீங்க, சம்மர் ஹாலிடே அப்படின்னா கோயிலுக்கு வாங்க. வந்து ஒரு வாரம் 4 நாள் தங்கிட்டு ஜாலியா பிரசாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு பகவானுக்கு சேவை பண்ணிட்டு போங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்க. ஒரு செலவும் இல்லை. அங்கிருந்து வரீங்களா, போற வர செலவு மட்டும்தான் உங்க செலவு. இங்க வந்துட்டீங்கன்னா நான் இருக்கும்போது கண்டிப்பா உடுப்பி காட்டுறேன். அது கோவில் செலவுல கூட்டு போய் காட்டுறேன். உடுப்பி கோயில் கூட்டு போறேன். இங்க நிறைய கோயில் இருக்கு. மத்வாச்சாரி நம்மளுடைய குரு, அவரை பிறந்த இடம் இருக்கு. அதே மாதிரி இங்க நிறைய கோவில்கள்லாம் இருக்கு, ஏகப்பட்ட கோயில்கள். அதெல்லாம் நான் கோவில்காரனே கூட்டு போறேன். எல்லாத்தையும் இது பண்றேன். யாராவது அதை மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா லீவ் கிடைச்சுன்னா 1 வாரமோ 4 நாளோ 3 நாளோ, நம்ம சென்னையில இருந்து வரணும், ஏகப்பட்ட ட்ரெயின் வருது. காலையில மாலையில மதியானம் ட்ரெயின் வரும். அதை ஏறி வந்துருங்க. 450 ரூபா தான் டிக்கெட் விலை, 50 ரூபா நினைக்கிறேன். வர செலவு மட்டும் உங்க செலவு வச்சுங்க. இங்க வந்துட்டீங்களா, பிரசாதம் எல்லா செலவும் நாங்க பார்த்துக்கணும். ஒரு 3 நாள் தங்கிட்டு அழகா ஜாலியா பகவானுக்கு சேவை பண்ணிட்டு போவோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹலோ ஹலோ, சொல்லுங்கம்மா, கேக்குது. எனக்கு கேட்கவே இல்லைங்க பிரபு. எனக்கு இந்த கிளாஸ் 3 மணிக்கு மாத்திட்டீங்க. எனக்கு சுத்தமா ஞாபகமும் இல்ல, மெசேஜும் வரல. 2 நாளா எனக்கு கிளாஸ் போயிடுச்சுங்க. லாஸ்ட் டைம் இப்ப ஜாயின் பண்ணிருக்கேன் நானு. 2 நாள். நேத்து தான் எடுக்காது. ஆமாங்க பிரபு. எதனா இன்ஃபார்ம் ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா கூட அது, ஏன்னா ஆபீஸ்ல இருக்கோம் இல்லைங்களா, சோ அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி தோணுது பிரபு. நானும் ஏன்னா இப்ப நான் 5:30 மணிக்கு உள்ள மூலஸ்தானத்துல போயிட்டுனா அதோட 9:30 மணி தான் மத்த வெளியே வருவேன். ஓகேங்க பிரபு. வேலை எல்லாம் பார்க்கணும். நிறைய பகவானுக்கு அந்த அலங்காரம் பண்றது, அலங்காரத்தை பிரிக்கிறது, அதுக்கப்புறமா அவரை நிறைய வேலை பிரபு. ஓகேங்க பிரபு. டெய்லி 3 o'clock இருக்குமா பிரபுஜி? ஆமா, 3 மணிக்கு டெய்லி எடுத்துருவேன். வெள்ளிக்கிழமை கூடமா பிரபு? எல்லா நாளும் எடுத்துறேன். எல்லா நாளும் எடுக்கிறீங்களா? சனிக்கிழமை ஞாயிற்று மட்டும் விட்டுருங்க, வெள்ளிக்கிழமை வரைக்கும் எடுக்கிறேன். அப்படிங்களா பிரபு? சரிங்க பிரபு, ரொம்ப நன்றிங்க. இப்ப நீங்க கூப்பிடுற கோவில் மங்களூருக்கு கூப்பிடுறீங்களா? மங்களூர் தான். மங்களூர். ஓகே ஓகே பிரபு. எப்ப வேணாலும் வரலாங்களா? வாங்க. அதாவது என் நம்பர் தெரியுங்களா, நீங்க வரேன்னு சொல்லிட்டு போன் பண்ணி நான் ரூம் கீழே கோவிலே இடம் இருக்கு. ஓகேங்க. இருக்கு. வராங்கன்னா இப்போ ஒரு பிரபு வர பிரபு, ஒரு சீனியர் ஜோதிஷா, அவரு ஸ்ரீ சம்பிரதாயத்துல உள்ளவர். அவரு நம்ம பாகவத கிளாஸ் நாட்டம் பண்ணுவார். அவரு இப்பதான் போன் பண்ணாரு. நான் ஜனவரி மாசம் 31ஆம் தேதி, நான் 30ஆம் தேதி 29ஆம் தேதி ஏகாதசி அன்னைக்கு இங்க வந்துருவேன், உடுப்பி வந்துடும். நான் ஃபேமிலியோட வரேன். நானும் ஒய்ஃப் மட்டும் கோயிலுக்கு 4-5 நாள் தங்கி சேவை பண்ணலான்னு இருக்கேன். நான் தாராளமா வாங்க. பிரபு, இப்போ ஜனவரியில நம்மளுக்கு பகவான் கேலண்டர் அந்த மாதிரி எல்லாம் கிடைக்காதுங்களா பிரபு? போட்டோ அந்த மாதிரி இருக்குங்களா? வந்துடுச்சுங்களா? ஓகே ஓகே. அது எதுனா ஷேர் பண்றீங்களா பிரபு குரூப்ல? சரிங்க சரிங்க பிரபு. புரியலைங்க பிரபு. வீடு எங்க இருக்கு? எந்த ஊரு நீங்க? நான் வேலூர் பிரபு. வேலூர். வெள்ளூர்ல ரொம்ப அழகா ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அது போயிட்டு தான் இருக்கேன் பிரபு. நானு அப்பப்போ போயிட்டு தான் இருக்கேங்க பிரபு. ஏன்னா அங்க இல்லைன்னு சொன்னாங்க. அங்க அந்த பிரபு இல்லைன்னு சொன்னாருங்க. அப்படி வேணும்னா நம்ம கொரியர் மூலியமா தான் பண்றோம் மத்த ஜெயின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. நீங்க ஒண்ணும் வேண்டாம். நம்ம பபிதா லிங்க் கூட சொல்றேன். கோவில் அது மூலமா நீங்க உங்களுக்கு என்ன தேவை. சரிங்க சரிங்க பிரபு. சொல்லுங்க. நீங்க உங்க அட்ரஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்க, நாங்க அனுப்பிச்சு விட்டுறோம் உங்களுக்கு. சரிங்க. அது நம்ம என்ன பே பண்ணணும் பிரபு? கேலண்டர் இருக்கு, அது நான் சொல்றேன். எவ்வளவு அமௌண்ட் தெரியல எனக்கு, அது நான் கேட்டு சொல்றேன். கேலண்டர் மாதிரி நீட்டா தொங்குற மாதிரி இருக்கு. டேபிள் மேல வச்சுக்கிட்டு பகவானுடைய விக்கிற போட்டோ வரும். அது ஏகாதி பகவானோட போட்டோ இருக்கும். கீழே நம்ம அந்த மாதிரி எதனா ஷேர் பண்ணுங்க. நான் சொல்லிட்டு கூட நீங்க உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புறேங்க பிரபு.
அனுப்புங்க, நான் அனுப்புறேன். ஓகே ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு உங்க ஃபோன் நம்பர் எனக்கு தெரியாது மாதாஜி. என் நம்பரா 9884 98 9884 988 நீங்க பேசுறது புரியலைங்க மாதாஜி. 988 4 சொல்லுங்கம்மா பிரபுஜி. 000 000 000 போட்டாச்சுங்க. சொல்லுங்க அப்ப. 95 95 958. 958 அப்ப சொல்லுங்க. 988 4 000 95958. ரொம்ப நன்றிங்க மாதாஜி. பிரபுஜி ஒரு ரிக்வெஸ்ட். பிரபுஜி ஒரு ரிக்வெஸ்ட். சொல்லுங்க. கண்ணு டெஸ்ட் பண்ணிட்டீங்களா? இல்ல மாதாஜி, எல்லாம் டபுளா தெரியுது மாதாஜி. கண்ணு பிரபுஜி, டோன்ட் டிலே பிரபுஜி. இந்த கண்ணு என்னாச்சு தெரியுங்களா, இப்ப கண்ணாடி சரியில்லை மாதாஜி, டபுளா தெரியுது. இந்த கண்ணை மூடிட்டு நல்லா தெரியுது, நல்லா கிளியரா இருக்கு. இந்த நல்லதுல பிரபுஜி, இன் கேஸ் கேட்ராக்ட் இருந்தா ஹைப்பர் மெச்சூர் ஆனா நல்லதில்ல, அதுக்கு தான் சொல்றேன் நான். ஹைப்பர் மெச்சூர் அளவுக்கு தான் பர்ஸ்ட் ஆயிடும் சம்டைம். ஒரு நாள் காமிச்சு வர்றது என்ன பிரபுஜி? இன்னைக்கு ஒரு மாதாஜி வந்தாங்க காலையில, அவங்க டாக்டர் தான். அவங்ககிட்ட சொன்னேன் நானு, நீங்க வாங்க அப்படின்னாங்க. சரி எப்போன்னு சொல்லுங்க, நான் வரேன் அப்படின்னு. பெங்களூர் தான் இருக்கிறாங்க அவங்க. நான் உங்களுக்கு போன் பண்றேன் பிரபு, நீங்க சாயங்காலம் போன் பண்றேன் நினைக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு அவங்க கிளினிக் போய் என்னன்னு பாக்கலாம். எந்த ஒரு நாள் போய் பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. உங்க நம்பர் சொல்றேன், அதை கொஞ்சம் செக் பண்ணுங்க பிரபு. எனக்கு 988 400 958ங்களா? கரெக்டுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா கேக்கலைங்க பிரபு. கரெக்டா மாதாஜி, நீங்க சொன்ன நம்பர் கரெக்ட். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நன்றிங்க பிரபு. சரி, எனக்கு டைம் ஆச்சு, அவரை ஸ்நானம் பண்ண குளிக்கணும். டைம் ஆச்சு, கிளம்புறேன். நாளைக்கு 3 மணிக்கு வந்துடும் கிளாஸ். இன்னொரு மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்க, அந்த கிளாஸ் முடிஞ்சோன்னு நம்ம அப்படி கண்டினியூ. ஓகேங்களா? கிளாஸ் போதும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே.